ஒரு மனுஷனை கர்த்தர் மாத்தணும்னா, ஒரு தேசத்துல எழுப்புதல் வரணும்னா, ஒரு திருச்சபை ஆசீர்வாதமா இருக்கணும்னா, இருக்கிற நீங்க விட வேண்டியதை விட்டு தள்ளுங்க. விசுவாசத்தை துவக்கினவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய தேவனை நோக்கி உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். போகிற இடமெல்லாம் உத்தமமாய் இருங்கள். உங்கள் மலட்டுத்தன்மையை மாற்றுகிறவர் இந்த நாளிலே உங்களை விருத்தி அடையும் பண்ணும்படி, உங்கள் வீட்டில் குடியிருக்க பண்ணும்படி அவர் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதித்து ஆளுகை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாரும் வாய்த்தர சொல்லுங்களேன். மலடியை பிள்ளை தாய்ச்சியாக்குற கர்த்தர் என் மலட்டு தன்மையை மாற்றுவாராக, என் தரித்திரத்தை மாற்றுவாராக, என் ஊழிய தரிசனத்தை இன்னும் மகிமையாய் மாற்றுவாராக, எங்கள் ஊழியங்களிலே இன்னும் ஆத்துமாக்களை கொள்ளை கொள்ளையாய் தருவாராக. தேவன் என்னை ஆசீர்வதித்து என்னை வித்தியாசப்படுத்துவாராக. ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு வித்தியாசம் உங்கள் மேல இறங்கி வரப்போகிறது. ஒரு வல்லமை உங்கள் மேல இறங்கி வரப்போகிறது. ஒரு மகிமை உங்களை தொடப்போகிறது. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவது அதிக நிச்சயம்.